வணக்கம். கோவை மாநகராட்சி நிலைமை என்ன? இறுதிக்கட்ட கருத்துக் கணிப்பு நிலவரம். ஆச்சரியமான முடிவுகள் இதோ உங்களுக்காக. கோவை மாநகராட்சி பொறுத்தவரைக்கும் VTechs கருத்துக் கணிப்பு நிலவரம் உங்களுக்கு இங்கே வழங்குகிறோம். VTimes கருத்துக் கணிப்பு நிலவரப்படி கோவை மாநகராட்சி மேயரை PMK உதவியுடன் அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி உதவியுடன் தான் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எங்களது கருத்து கணிப்பு நிலவரப்படி திமுக 25% இடங்களையும், பாமக 32% இடங்களையும், அதிமுக 30% இடங்களையும், இதர கட்சிகள் 13% இடங்களையும் கைப்பற்றும் என்று எங்கள் கருத்து முடிவுகள் தெளிவுபடுத்துகின்றன. ஆகவே கோவை மாநகராட்சியை பொறுத்தவரை பாமக உதவியுடன் தான் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியும் அல்லது மேயர் பதவியை தேர்ந்தெடுக்க முடியும் என்று தெளிவுபடுத்துகிறது. நன்றி, வணக்கம்.